மிஸ் எனக்கு ஒரு டவுட்டு. என்னம்மா? லெஃப்ட் ஹேண்டட் காம்ப்ளிமெண்ட் அப்படின்னா என்ன? லெஃப்ட் ஹேண்டட்னா இடது கை, காம்ப்ளிமெண்ட்னா பாராட்டு. இடது கையில் பாராட்டுறதா? இல்லைம்மா, லெஃப்ட் ஹேண்டட் காம்ப்ளிமெண்ட் அப்படின்றது ஒரு இடியம். இப்போ தமிழில் அகலக்கால் வைக்காத அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா பொருள் என்ன? நம்ம சக்திக்கு மீறி அதிகமாக செலவு பண்ணாத, அதிகமாக செயல்படாத அப்படின்னு சொல்கிறது தான் அகலக்கால் வைக்காத அப்படின்னு. இப்போ நம்ம அதுக்கு டைரெக்டாக அகலக்கால் வைக்காத அப்படின்னு காலை தான் அகலமாக வைக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாமா? இல்லை இல்லையா? அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லேயும் இடியம் அப்படின்னு இருக்குது. அந்த இடியம்க்கு நம்ம நேரடியாக பொருள் கொள்ளக்கூடாது. அதுக்குன்ட்டு சில ஃபிகரேட்டிவ் மீனிங் இருக்கும். லெஃப்ட் ஹேண்டட் காம்ப்ளிமெண்ட் அப்படின்னா என்னென்னா, சேயிங் சம்திங் இன்சல்ட்டிங் இன் த ஃபார்ம் ஆஃப் அப்ரிஷியேட்டிவ் வேர்ட்ஸ். அதாவது பாராட்டுற மாதிரியே அசிங்கப்படுத்துறது. நம்மளுக்கு யாரையாவது ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா பாராட்டுற மாதிரியே நம்ம சிரித்து அவங்கள என்ன பண்ணுவோம்? அசிங்கப்படுத்துவோம். அதுதான் இதோடைய பொருள்.